Hello children, this is our UKG EVS class. Previous class la என்னடா பார்த்தோம் flowers பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படி தானே. Today என்ன பார்க்க போறோம்னா vegetables and ஒரு சில fruits பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Vegetable னா first என்னதுடா? Vegetable is a root or stem or leaves of a plant. அதாவது ஒரு plantல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடியதா என்னது vegetables. என்னென்ன வேலைலாம் நமக்கு ஒரு plantல இருந்து vegetable கிடைக்குது? அதோட rootல இருந்து கிடைக்கலாம். அப்படி இல்லனா அதோட ஸ்டெம்ல இருந்து கிடைக்கலாம். அப்படி இல்லனா அதோட லீவ்ஸே நமக்கு வெஜிடபிளா கிடைக்கலாம். எக்ஸாம்பிள் பாப்போமா? ரூட்ஸ்ல இருந்தும் ஸ்டெம்ஸ்ல இருந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் நமக்கு கிடைக்குது? ஆனியன், கேரட், ரேடிஷ், அப்படி பீட்ரூட் இதெல்லாம் எங்க இருந்து கிடைக்குது? ஸ்டெம்ஸ் அண்ட் ரூட்ஸ்ல இருந்து நமக்கு கிடைக்குது. லீவ்ஸ்ல என்னென்ன வெஜிடபிள்ஸ் நமக்கு இருக்குதுன்னா கிரீன்ஸ் எல்லாமே நமக்கு ஒரு பிளான்ட்டோட லீவ்ஸ் தான். சரியா? அதான் நம்ம வெஜிடபிளா எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சில வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா பிட்டர்கார்ட்னா என்னது? எல்லாரும் சாப்பிட்டுப்பீங்க, ரொம்ப கசப்பாக இருக்கும். என்னது இது? பாகற்காயை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பிட்டர்கார்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு கரேலா அப்படின்ற இன்னொரு நேமும் இருக்குது. ஓகேவா? இது வந்து நம்மளுக்கு மெடிசின் பர்பஸ்க்கு நிறைய யூஸ் ஆகுது. அதனால தான் நம்மளை அம்மா ஓயாமல் சாப்பிட சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? இதை வேண்டாம் சொல்லக்கூடாது, நல்லா சாப்பிடணும். ஓகேவா? டயபெட்டிஸ், அதாவது சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணலாம்? டெய்லி ஒரு டம்ளர் இதை எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கிட்டால் டயபெட்டிஸ் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இதில் நிறையா விட்டமின்ஸ் அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது எல்லாமே நிறையாவே இருக்குது. ஓகேவாடா? நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட் நம்ம அஸ் யூஷுவலாக என்னென்ன கலரில் பார்த்துருப்போம்? ஆரஞ்சு கலரில் மட்டும்தானே பார்த்துருப்போம். கேரட்டில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது. ஒயிட், ரெட், பர்பிள், இந்த மாதிரி நிறைய கலரில் என்ன இருக்குது? கேரட் வந்து இருக்குது. ஓகேவா? கேரட்டும் நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. கேரட்லாம் சாப்பிட்டா என்ன சொல்லுவாங்க? கண்ணு வந்து நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க அம்மாலாம். அப்படி தானே? ஸோ கேரட்லாம் நம்ம நிறையாவே எடுத்துக்கணும். இதை ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மெடிசின் பர்பஸ்க்காண்டி தான் இதை வந்து கல்டிவேட் பண்ணாங்க. ஓகேவா? இதுலேருந்து நிறையா ஆயின்மெண்ட்ஸ் இந்த மாதிரி தயாரிக்கலாம். அதனால தான் இதை கல்டிவேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இதை நம்ம ஃபுட்டாக சாப்பிட ஆரம்பித்தோம். இந்த கேரட்டை வந்து நீங்கள் சமைச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது, நார்மலாக சும்மாவே சாப்பிடலாம். ஓகேவா? இதை குக் பண்ணி சாப்பிட வேண்டியன்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆனியன். அதாவது ஒரு நார்மலாக ஒரு ஆனியன் வந்து 5 kg வரைக்கும் க்ரோ ஆகுமா? ஓகேவா? நல்லா க்ரோ ஆச்சுன்னா ஒரு ஆனியனோட வெயிட் எவ்வளோ இருக்குமா? 5 kg வரைக்கும் இருக்குமா? இந்த ஆனியனுமே நிறைய மெடிசின் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணாங்க. முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா போருக்கு இதெல்லாம் போவாங்கல்ல, அப்போங்க அவங்களுக்கு அடிபடும் பார்த்தீங்களா? அப்போது இந்த ஆனியனை வந்து எதா யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஆன்டிசெப்டிக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அந்தளவுக்கு ரொம்ப நன்மை வந்ததாக என்னது ஆனியன். இந்த ஆனியனை நம்ம நார்மலாக தோலில் ஸ்கின்ல அப்ளை பண்ணோம்னா நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் இருக்குது பார்த்தீங்களா உள்ள, அது வந்து ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகுமா. ஸோ அந்த காலத்துலலாம் மேக்ஸிமம் மெடிசின் பர்பஸ்க்காண்டி இந்த ஆனியன் வந்து யூஸ் பண்ணாங்க. நீங்கள் நிறையா சொல்லியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதாவது ஆனியன் வந்து சாப்பிட்டோம்னா நம்ம டாக்டர்கிட்டே போக தேவையில்லை அப்படின்ற மாதிரி நிறையா பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன வெஜிடபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ. இது வந்து வெஜிடபிள்ஸ் கூடயும் வரும், ஃப்ரூட்ஸ் கூடயும் வரும். ஓகேவாடா? இதில் வந்து சீட்ஸ் எப்படி இருக்கும்? நிறையா இருக்கும். ஓகேவா? டொமேட்டோட ஆர்ஜின் என்னென்னு பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்கா தான் என்னது டொமேட்டோவோட ஆர்ஜின். ஓகேவா? இது வந்து ஈஸியாக க்ரோ ஆகக்கூடிய ஒரு பிளான்ட். நீங்கள் டொமேட்டோக்குள்ளே சீடு இருக்கும் பார்த்தீங்களா, விதை மாதிரி இருக்குங்களா, அதை எடுத்து சும்மா நார்மலாக நீங்கள் லேண்டில் போட்டிங்கனாலே ஒரு 1 வீக்கில் அது என்ன ஆயிரும்? க்ரோ ஆக ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு ஈஸியாக க்ரோ ஆகக்கூடியது தான் என்னது டொமேட்டோ. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா குக்கும்பர்னால் என்னது? வெள்ளரிக்காய். நீங்கள் சம்மர் சீசன்லாம் அதிகமாக அந்த வெள்ளரிக்காய் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க? பார்த்துருப்பீங்க. இந்த குக்கும்பரை எதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்கன்னா கூலிங்க்கு வந்து எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது இதை சாப்பிட்டா நம்மளுக்கு ஹீட் பாடி டெம்பரேச்சர் வந்து எப்படி ஆகும்? கம்மியாகும். இதில் வந்து விட்டமின் B1, B2, B3, B5 இந்த மாதிரி நிறையா விட்டமின்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஃபிங்கருக்கு ஓக்ரா, அப்படி இல்லைன்னா பிந்தி, இந்த மாதிரி நிறையா நேம்ஸ் இருக்குது. ஓகேவா? இந்த லேடிஸ் ஃபிங்கரில் பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு அகெயின்ஸ்டாக உள்ள ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த லேடிஸ் ஃபிங்கர் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கேன்சர் வர்றதுக்கான சான்ஸ்லாம் எப்படி ஆகும்? கம்மியாகும். அண்ட் அனீமியா வர்றதுக்கான சான்ஸ் வந்து குறையும். அனீமியானா என்னது? ஞாபக மருதி வந்து நம்மளுக்கு கம்மியாகும். ஓகேவா? அந்த லேடிஸ் ஃபிங்கர் சாப்பிட்டா. அதனால தான் என்ன சொல்லுவாங்க அம்மாலாம், இந்த வெண்டைக்காய் சாப்பிட்டேன்னா ஞாபக சக்தி வந்து நிறையா வரும், ஸோ இதை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தான் சொல்லுவாங்க. நீங்களும் என்ன பண்ணணும்? அவங்க சொல்கிறப்ப சாப்பிடணும். ஓகேவாடா? நெக்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் இஸ் அ பார்ட் ஆஃப் பிளான்ட்ஸ் கண்டெய்னிங் சீட்ஸ். அதாவது ஃப்ரூட்ஸ்னால் என்னதுன்னா உள்ளே வந்து விதைகள் இருக்கும். ஓகேவா? அது ஒரு சில ஃப்ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விதை மட்டும் இருக்கும், ஒரு சில ஃப்ரூட்லாம் பார்த்தீங்கன்னா நிறையாவே விதைகள் வந்து இருக்கும். இப்போ வந்து நம்ம 1 by 1 பார்க்கலாம். ஓகேவாடா? ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் எப்படி இருக்கும்? பார்த்துருக்கீங்களா? கிரேப்ஸ் எப்படி இருக்கும்? பஞ்சஸாக இருக்கும், அதாவது கொத்தாக இருக்கும். ஓகேவா? அது வந்து எதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிதுன்னா கிளைம்பஸ். சரியா? கிரேப்ஸ் வந்து கிளைம்பஸ் வகையை சார்ந்தது.
இந்த கிரேப்ஸ் என்னென்ன கலர்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க? க்ரீன் கலரில் இருக்கும், அப்படி இல்லைன்னா பர்பிள் கலரில் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஃப்ரூட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ. மேங்கோ எல்லாருக்குமே பிடிக்கும் தானே? சரி, இது வந்து நம்ம நேஷ்னல் ஃப்ரூட். சரியா? இந்தியாவோட நேஷ்னல் ஃப்ரூட் என்னது? மேங்கோ தான். இதை வந்து குயின் ஆஃப் ஃப்ரூட்ஸ் அப்படி இல்லைன்னா சம்மர் ஃப்ரூட் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து எல்லா சீசன்லேயுமே நம்மளுக்கு கிடைக்காது. ஒரு சம்மர் சீசனுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு இந்த ஃப்ரூட் வந்து கிடைக்கும். ஓகேவாடா? நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். ஆப்பிள் எத்தனை சீட் இருக்கும்? நிறைய சீட் இருக்கும். மேங்கோவில் ஒரே ஒரு சீட் தான் இருக்கும். ஆப்பிளில் நிறைய சீட்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா? இதை நீங்கள் வாட்டரில் போட்டிங்கன்னா அது என்ன ஆகுமா? ஃப்ளோட் ஆகுமா? ஏன்னா இதில் நிறையா ஏர் இருக்குது. 25% ஏர் இருக்கும். அதனால் இது வந்து என்ன ஆகாது? வாட்டரில் போட்டோன்னே கீழே போகாது, ஃப்ளோட் ஆகும். ஓகேவாடா? நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட். ஜாக் ஃப்ரூட் இஸ் த லார்ஜஸ்ட் ஃப்ரூட். நீங்கள் பலாப்பழம் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும்? பெருசாக இருக்கும், அப்படி தானே? அதுக்குள்ளே நிறையா சீட் இருக்கும். சீடை சுற்றி உள்ள ஃப்ரூட்டை தான் நம்ம என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். ஜாக் ஃப்ரூட் ட்ரீ இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து ஒரு இயரில் 100 to 200 வரைக்கும் ஜாக் ஃப்ரூட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவாடா? நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாமக்ராண்ட். பாமக்ராண்ட்னா என்னது? மாதுளம்பழம். மாதுளம்பழம் பார்த்துருக்கீங்களா? உள்ள எப்படி இருக்கும்? நிறையா சீட்ஸாக இருக்கும். அந்த சீடை தான் நம்ம என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். அந்த சீடை சுற்றி ரெட் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஜூசி பார்ட், அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஏரில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேடா, இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்த்தோம்? ஒரு சில டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தோம். ஒரு ரீகால் பண்ணுவோமா? ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் என்னென்ன ஃப்ரூட்ஸ் பார்த்தோம்? கிரேப்ஸ், மேங்கோ, ஆப்பிள், ஜாக் ஃப்ரூட் அண்ட் லாஸ்ட் ஒன் பாம்கிராண்ட். ஓகேவா? வெஜிடபிள்ஸ் என்னென்ன வெஜிடபிள்ஸ் பார்த்தோம்? கேரட், குக்கும்பர், டொமேட்டோ, லேடிஸ் ஃபிங்கர், ஆனியன். ஓகேவா? இந்த வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தோம். உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, வி வில் மீட் ஆன் நெக்ஸ்ட் கிளாஸ். பாய்.